அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குழந்தைங்களுக்கு வர விக்கலை எப்படி நிறுத்துவது, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் இனிமேல் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விக்கல்ங்கிறது எதனால் வருதுன்னா, நம்ம குழந்தைங்க பால் குடிக்கும்போது நிறைய காற்றை உள்ளே இழுத்துருவாங்க. அதனால தான் அவங்களுக்கு விக்கல் வருது. இந்த விக்கல் வரும்போது அவங்களுக்கு என்னென்னா நெஞ்சு ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் இந்த விக்கலை உடனே நம்ம ஸ்டாப் பண்ணணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னா, முதல்ல பால் குடிக்கிற குழந்தைங்களாம் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு பாலை கொடுங்க, தாய்ப்பாலை கொடுங்க. அவங்களுக்கு உடனே விக்கல் நின்று வரும். இப்போ தான் தாய்ப்பால் குடிச்சிருக்காங்க, இனிமேல் குடிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி சிச்சுவேஷனில் அவங்கள தூக்கிட்டு அவங்க முதுகில் நல்லா தட்டி கொடுங்க. விக்கல் உடனே ஸ்டாப் ஆயிரும். அதுவே 6 மாதத்துக்கு மேல் உள்ள குழந்தைங்கன்னா நீங்கள் அவங்களுக்கு கொஞ்சமாக ஹாட் வாட்டர் நல்லா ஆற வச்சுட்டு கொடுங்க. விக்கல் ஸ்டாப் ஆயிரும். இந்த வழிமுறையை பின்பற்றி பாருங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.